Hello friends, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Loudoli Tech Channel. நான் சுகுமார். ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா விவோல பல போன்ஸ் வந்துட்டு கலர் சேஞ்சிங் மொபைல் நாங்க போடுறோம் அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இப்ப டெக்னோவும் கலர் இறங்கியிருக்காங்க. டெக்னோல Camon 19 Pro அப்படின்ற ஒரு புது மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுல நாங்க மல்டி கலர் சேஞ்சிங் வந்து கொடுக்குறோம், ஒரே போன்ல மல்டி கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேமரால நல்ல ஒரு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, OIS சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. இன்னும் சில ஸ்பெக்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. அதே சமயம் ஒரு சில குறைகளுமே இருக்கு, ஒரு சிலருக்கு இந்த மொபைல் வந்து செட் ஆகாது. ஸோ வீடியோல அன்பாக்ஸ் பண்ணிட்டு குயிக் ரிவ்யூ தான் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குயிக்கா ஒரு அன்பாக்சிங் பண்ணிடலாம். அதுக்கு மேல க்ளோ ஆகக்கூடிய இந்த ஒரு ரேப்பர் ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பாக்ஸோட ஸ்டைலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோனோட பேக் சைட் டிசைன் மாதிரி தான், எப்படி கலர் சேஞ்ச் ஆகுன்றதையும் காமிச்சிருக்காங்க. Camon 19 Pro அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க, டெக்னோ அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த எடிஷனோட நேம் பார்த்தீங்கன்னா மாண்ட்ரைன் எடிஷன் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேக் சைடில் இதில் ஹைலைட்டான ஃபீச்சர்லாம் என்ன வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ சீலை கட் பண்ணிட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா டாப்லேயே மொபைல் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரேப்பர் ரிமூவ் பண்ணிடலாம். அண்ட் பேக் சைடில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டிக்கரையும் ரிமூவ் பண்ணிடலாம். கொஞ்சம் வித்தியாசமான டிசைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் மொபைலை டர்ன் ஆன் பண்ணிடலாம். அண்ட் நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஒரு ட்ரேவை ரிமூவ் பண்ணோம்னா பாட்டம்ல யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு அண்ட் டிபியூ ஜெல் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கேஸை மொபைலோட போட்டு பார்த்தேன். இது டிரான்ஸ்பரண்டாக இருந்தால் தான் நமக்கும் பேக் சைடில் வந்து கலர் சேஞ்ச் ஆகுது நல்லாவே தெரியும். அண்ட் நெக்ஸ்ட் 33 வாட் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு குட்டி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் சிம் எஜெக்டர் டூல், டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட ஒரு ஹைலைட் வந்து கலர் சேஞ்சிங் அப்படின்னு சொல்லலாம். சைடு ஃப்ரேம் அண்ட் பேக் சைட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்ல தான் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் மேட் ஃபினிஷ்ல இருக்கிற மாதிரி ஒயிட் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக ஒயிட் கலர்ல தான் இருக்கும். அதில் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் வச்ச மாதிரி கட்டங்கட்டமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கட்டங்கட்டமாக கொடுத்தது எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்றது ஒரு டவுட் தான். எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ஃபீல் இருக்கு. அதே மாதிரி அந்த கேமரா பம்புமே பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டா, அது உள்ள வந்து இந்த டைமென்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த சைடு ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக இருக்கிறது கொஞ்சம் மொபைல் அட்ராக்டிவாக இருக்கிற ஃபீல் வந்து கொடுக்குது. கலர் சேஞ்சிங் அப்படின்னு பார்க்கும்போது யூவி லைட் இதில் பட்டது அப்படின்னாலே கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கு. இதுக்கு நீங்கள் யூவி லைட் வாங்கணும்லாம் தேவையில்லை, டேரெக்டாக சன்லைட்ல போய் நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னாலே இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். சில டைம் நம்ம வெளியில எல்லாம் நடந்து போகிறோம் அப்படின்னும் போது அந்த கலர் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிடும். காதுல எல்லாம் ஃபோன் வச்சு பேசுறீங்க அப்படின்னும் போது இந்த கலர் சேஞ்சிங்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 கலர். ஒன்று வந்து ஒயிட் அப்படியே தான் ஃபிக்ஸ்டா இருக்கு, இன்னொன்று வந்து கொஞ்சம் ப்ளூ கலரா மாறுது, இன்னொரு கலர் வந்துட்டு டார்க்கா இருக்கும்போது வயலட் ஆகும், கொஞ்சம் லைட்டா இருக்கும்போது வந்துட்டு மெஜந்தா கலர்லையும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் டிஃப்ரெண்ட்டாக வந்து சேஞ்ச் ஆகுது. நீங்க உள்ள வந்தவொடனே கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஃபுல்லாகவே ஃபேட் அவுட் ஆகிட்டு உங்களுக்கு ஒயிட் கலர்ல வந்து சேஞ்ச் ஆயிடும். ஸோ இது வந்துட்டு ஒரு சின்ன அட்ராக்ஷன் தான், இது ஒரு பெரிய ஹைலைட் கிடையாது. பட் ஒரு நியூ டெக்னாலஜி இப்போ எல்லா மொபைலையும் கொண்டு வராங்க. இதை இன்னும் கொஞ்சம் ஏதாவது இம்ப்ரோவைஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே பெட்டரா இருக்கிற ஃபீல் வந்து இருக்கும். திக்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது 8.58 mm, வெயிட் வந்து 204 கிராம் வெயிட் இருக்கு. கொஞ்சம் வெயிட்டா இருக்கிற ஃபீல் தான் இருக்கு. அண்ட் பெசல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல ஒரு மினிமம் பெசல்ஸ் கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல மட்டும் தான் கொஞ்சம் பெசல்ஸ் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. கையில ஹோல்டு பண்ணி யூஸ் பண்றதுக்கு 20:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோ அப்படின்றனால ஓரளவுக்கு ஹோல்டு பண்ண முடியுது. அதே சமயம் பேக் சைடு வந்து ஃபிளாட் டிசைன் அப்படின்றனால ஹோல்டு பண்ணும்போது இந்த கையில வந்து கொஞ்சம் அடக்கமா இல்லாத ஃபீல் இருக்கு. கொஞ்சம் கர்வா கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும் நார்மலா கையில ஹோல்டு பண்ணி யூஸ் பண்றதுக்கு. அண்ட் டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது 6.8 inch ஃபுல் HD பிளஸ் IPS LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட்டோட இருக்கு. யூஸ் பண்றதுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தான ஃபீல் கொடுக்குது. அண்ட் ப்ரொடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்லல, பீக் பிரைட்னஸ் வேல்யூ என்ன அப்படின்றதையும் சொல்லல. பட் இன்டோர் அவுட்டோர்ல நான் வந்து யூஸ் பண்ணும்போது பிரைட்னஸ் வந்து நல்லாவே இருக்கு, பெருசா குறை சொல்ற மாதிரி இல்ல. டிஸ்பிளேயோட குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நிலைமைக்கு AMOLED டிஸ்பிளே அளவுக்கு ஈக்குவலா பாத்தீங்க அப்படின்னா LCD டிஸ்பிளேவுமே இந்த பிரைஸ் ரேஞ்சில் குவாலிட்டி கொண்டு வந்துடுறாங்க. பட் இதுல வந்து குறையா இருக்கிற ஃபீல் என்ன அப்படின்னா டிஸ்பிளேயோட குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்தாலும் கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் அண்ட் சேச்சுரேஷன் லெவல் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா டிஸ்பிளே பார்க்கறதுக்கு நல்லா வைப்ரண்டா இருக்கும். அந்த வைப்ரண்டா இருக்கிற ஃபீல் வந்து இல்லாம இருக்கு, அது மட்டும் தான் சின்ன குறையா இருக்கு. பட் ஓவராலா 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட்டோட நீங்க சோசியல் மீடியா கண்டென்ட்லாம் பாக்குறீங்க அப்படின்னும் போது ரொம்பவே நல்லா தான் இருக்கு. போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது லெஃப்ட் சைட்ல ட்ரிபிள் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. 2 சிம் கார்டு ஒரு SD கார்டு சேம் டைம்லயே போட்டுக்க முடியும். SD கார்டை பொறுத்த வரைக்கும் 512 GB வரைக்கும் யூஸ் பண்ணலாம். 4G சிம் மட்டும் தான் இப்போதைக்கு யூஸ் பண்ண முடியும். இதுல 5G வந்து கிடையாது. இன்னைக்கு நிலைமைக்கு பாத்தீங்க அப்படின்னா 17,000 18,000 மொபைல்ல எல்லாம் எல்லா ஃபீச்சரோடையுமே 5G மொபைல்ஸ் வந்துருச்சு. இது 4G அப்படின்றது ஒரு சின்ன குறையா இருக்கிற ஃபீல் தான் வந்து கொடுக்குது. அண்ட் பாட்டம்ல 3.5 ஆடியோ ஜாக், மைக், டைப் சி போர்ட் அண்ட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கிடையாது, சிங்கிள் ஸ்பீக்கர் செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி இதுல ஸ்டீரியோ கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், அதுவும் ஒரு குறையா தான் இருக்கு. டாப்ல நாய்ஸ் கேன்சலேஷன் மைக், ரைட் சைட்ல வால்யூம் ராக்கர் கீ அண்ட் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பவர் பட்டனே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனராகவும் கொடுத்துருக்கனால யூஸ் பண்றதுக்கு நல்லாவே ஃபாஸ்டா இருக்கு. நீங்க ஃபேஸ் அண்ட் லாக் கூட எனேபிள் பண்ணி யூஸ் பண்ணலாம், அதுவுமே நல்லா ஃபாஸ்டா இருக்க ஃபீல் தான் கொடுக்குது. அண்ட் கேமரா அப்படின்னு பார்க்கும்போது டெக்னோல மோஸ்ட்லி கொஞ்சம் டம்மியா தான் இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒர்த்தான ஃபீல் வந்து கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஃப்ரண்ட்ல செல்ஃபி கேமரா 32 மெகா பிக்சல் அப்பச்சர் வேல்யூ f2.4 வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில போட்டோஸ் வந்து பார்க்கலாம், இமேஜஸ்லாம் நல்லா ஷார்ப்பா இருக்கிற ஃபீல் வந்து கொடுத்தது. அண்ட் அதே சமயம் பேக் சைடுக்கு வந்தோம் அப்படின்னா 64 மெகா பிக்சல் மெயின் கேமரா கொடுத்துருக்காங்க.
இதில் OIS சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி ஃப்ளாக்ஷிப் மொபைல்லேயே சில டைம் கொடுக்க மாட்டேன்றாங்க. இவங்க ஒரு 18,000 பட்ஜெட்டில் OIS சப்போர்ட்டோட கொடுத்தது நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. வீடியோஸ் எடுக்கும் போதும் சரி, ஃபோட்டோஸ் எடுக்கும் போதும் உங்களுக்கு ஷேக்கிங் இல்லாத ஃபோட்டோ அவுட்புட் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா வந்து கொடுக்கல. எப்பயும் போல அந்த 8 மெகா பிக்சல் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து மிஸ் ஆகுது. அது ஒரு பெரிய குறை தான். ஆனாலும் அதை தாண்டி ஒரு சூப்பரான விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 50 மெகா பிக்சலுக்கு வந்து போர்ட்ரேட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரு 2x அளவு ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. ரியலாக சொல்லணும் அப்படின்னா நம்ம அல்ட்ரா வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுறதை விட இந்த 2x அளவுக்கு ஜூம் பண்ணி எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் வந்து இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா சைடில் பிளர் எஃபெக்ட்லாம் இன்னும் நல்ல பெட்டரான ஃபோட்டோ அவுட்புட் வந்து கிடைக்கும். மெயினோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் எப்பயும் போல நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம் தேர்ட் கேமரா அப்படின்ட்டு ஒரு 2 மெகா பிக்சலுக்கு வந்து டெப்த் சென்சார் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வீடியோஸ் அப்படின்னு பார்க்கும்போது மேக்ஸிமம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா 2K இல்லாட்டி 1080p 30 FPS எடுக்கிற மாதிரி தான் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலையுமே 60 FPSல உங்களால் வந்து எடுக்க முடியாது. இந்த ஒரு சில வீடியோ சாம்பிளுமே நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். கேமரா பொறுத்த வரைக்கும் டெக்னோ சைட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அப்கிரேடாக தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நெக்ஸ்ட் ஓஎஸ்க்கு வந்தோம் அப்படின்னா இவங்களோட ஓன் ஸ்கின் ஹாய் OS 8.6ல் ஆண்ட்ராய்ட் 12 பேஸ் பண்ணி ரன் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் 13 வரைக்கும் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அப்டேட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அண்ட் அதை தாண்டி ப்ளோட்வேர்ஸ் தேவையில்லாத ஆப்ஸ் தேர்ட் பார்ட்டி ஆப் அப்படின்னு பார்க்கும்போது நிறையா வந்து கொடுத்துருந்தாங்க. மோஸ்ட்லி அதெல்லாம் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட இவங்களோட ஆப்பே நமக்கு தேவையில்லாத பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப் இருக்குது. அது அன்இன்ஸ்டாலும் பண்ண முடியல. அது ஒரு சின்ன குறையாக தான் இருக்குது. மற்றபடி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி இன்ஃபினிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் உள்ள ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து இதுலேயுமே இருக்கும். ஸோ ஃபீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமாக இருக்கும். கவலை பண்ணணும்னு தேவையில்லை. பேட்டரி கெப்பாசிட்டி அப்படின்னு வரும்போது 5000 mAh பேட்டரி கெப்பாசிட்டி 33 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டரி லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாள் வந்து வருது அப்படின்னு சொல்லலாம் நார்மல் யூஸ் பண்றவங்களுக்கு வந்துட்டு. நெக்ஸ்ட் டிவைஸோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மீடியாடெக்கோட ஹீலியோ G96 ப்ராசஸர் வந்து கொடுத்துருக்காங்க. ரியலா சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு ப்ராசஸர் வந்து ஒரு பெஸ்ட் ப்ராசஸர் தான். யூஸ் பண்றதுக்கு நல்லாவே ஃபாஸ்டா இருக்கும். அந்த கேம் பிளே பண்ணோம் அப்படின்னாலும் கூட ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஓல்டு ப்ராசஸர் ஆயிடுச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா G99 வந்துருச்சு. நிறைய டிவைஸில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்துட்டு ஒரு 13,000 14,000 ரேஞ்சில் இருக்குது அப்படின்னும் போது கூட பெருசாக குறையா இருக்காது. இதோட பட்ஜெட் வந்து ஒரு 18,000 அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் ப்ராசஸர் அப்கிரேட் பண்ணியிருக்கலாம். பட் மற்ற ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பக்காவாக கொடுத்துட்டு இந்த ப்ராசஸரை வந்துட்டு நார்மல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு செட் ஆகுன்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு அப்பப்போ கேம் பிளே பண்ணுறவங்களுக்கும் ஓகேவா இருக்கும். பட் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேம் பிளே அதிகமாக விளையாடுவேன் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் திங்க் பண்ணி நீங்கள் வாங்கலாம். அண்ட் எக்ஸ்பேண்டபிள் ரேம் அப்படின்னு பார்க்கும்போது 2GB 3GB இல்லை 5GB வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டிவைஸ் எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இது கூட கம்பேர் பண்ணி காம்படிட்டிவ் டிவைஸ்லாம் பார்க்கும்போது இதுலேயும் நிறைய அப்கிரேட் பண்ணியிருக்கிறது நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. குறிப்பாக கேமரா ரொம்பவே ஒர்த்தாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் AMOLED கொடுத்துருந்துருக்கலாம். LCD-யா இருந்தாலும் 120Hz ரிஃப்ரெஷ் ரேட்டோட ஓகேவா இருக்கு. நெக்ஸ்ட் பேட்டரி கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் மற்ற பிராண்டுக்கு ஈக்குவலாக தான் ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது. இந்த ப்ராசஸர் ஏரியாவில் மட்டும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னுமே டிவைஸ் வந்து நல்லா இருந்திருக்கும். பட் அதே சமயம் இங்கே ரேம் வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அதர் பிராண்டில் இந்த 18,000 வந்து 6GB ரேம் வேரியன்ட் கொடுப்பாங்க. பட் இதில் 8GB ரேம் 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட 18,000 பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த ஒரு சில குறையை தவிர இந்த டிவைஸ் வந்து ஓகேவா இருக்கிற ஃபீல் தான் எனக்கு வந்து கொடுக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ப்ராடக்டான லிங்க் கொடுத்துருக்கேன். மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம லவுடலி டெக் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.